Collie Hills retreat from VELMARS. But we enjoyed thoroughly. நான் நினச்சி வந்தது தான் அது ஓரளவுக்கு, பட் அதை விட அதிகமாக கொடுத்துட்டாங்க. இது மாதிரி ஒரு டீப் மெடிடேஷன் பண்ணுறதுன்றது எவ்வளோ காசு கொடுத்தாலும் கிடைக்காது. கைடட் மெடிடேஷன் இன்னும் சொல்லப்போனால் என்ஜாய். இது வந்து ஒன் ஆஃப் தி பெஸ்ட் டிசிஷன்ஸ் ஐவ் எவர் டேக்கன். ஏன்னா இங்கே வந்துட்டு அவ்வளோ ஒரு சென்ஸ் ஆஃப் பீஸ் அண்ட் காம். இந்த ஹில்ஸே அவ்வளோ சீனரிலாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. சின்ன ட்ரெக்கிங் போனோம், மேலே போய் சம்மர் வியூ அதெல்லாம் பார்த்தோம். Thank you so much VELMARS team and all the people who organized this. It was really good trip. Yeah, very good trip and very memorable one. Thank you so much. Thank you. Thank you so much.